ஆதிஸ்வரன் ஸ்டோரி டைம்ஸ் கதை நேரத்தில் இன்றைக்கு நாம் பார்க்கவிருப்பது சென்னை மூழ்காது. வாங்க சடசடன்னு வீடியோக்குள்ள போகலாம். Please like, comment, subscribe, share to your friends and relatives. நம்ம தமிழ்நாட்டுக்கு தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை அப்படின்னு 2 பருவமழைகள் இருக்கு. இது இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களில் பெய்கிற மழை வடகிழக்கு பருவமழை. இந்த வடகிழக்கு பருவமழையானது வங்கக்கடலில் தொடங்கி நம்முடைய தமிழ் கடலை அப்படியே கடந்து வந்து கடலோர மாவட்டங்களான நம்ம சென்னை, கடலூர், நாகை, திருவாரூர் இது போன்ற இன்னும் பிற மாவட்டங்கள், இன்னும் காஞ்சிபுரத்தெல்லாம் கூட மழை அதிகமாக இருக்கும். அப்படின்னா இதையெல்லாம் கடந்து அப்படியே ஆந்திராவை நோக்கி, அதாவது ஆந்திராவில் இருக்க நெல்லூரை நோக்கி போகும். இதுதான் வடகிழக்கு பருவமழையோட இந்த சுழற்சி பாதையின் வழியாக தான் அது கடந்து போகுது. அதனால தான் நமக்கு பெருமழை சொல்கிறாங்களே, கனமழை, மிக கனமழை அப்படிங்கிறதுலாம் அதன் மூலமாக தான் கிடைக்குது. இன்னொன்று, இப்படிலாம் ஏன் புயல் வரணும், ஏன் அதிக மழை வரணும் அப்படின்னா அது வேறு வழியே இல்லை. நமக்கு வெப்பம் அதிகமாக ஆகிட்டே இருக்குது இந்த பூமி அப்படின்னும் போது அதை சமப்படுத்தும் விதமாக தான் இந்த மழை வருது. அதனால் மழையும் பெரும் கொடை தான். இதெல்லாம் ஒரு இயற்கை சமநிலைப்படுத்துவதற்காக தகவமைத்திருக்கிற ஆற்றல்கள். இதுவும் ஒரு செல்வ வளங்கள் தான். இதை நாம் முறைப்படி பயன்படுத்துறதுக்கான திட்டங்கள் நமக்கு வேணும் அப்படிங்கிறது தான் இங்கே ஒவ்வொரு முறையும் நாம் பார்த்து கற்றுக்க வேண்டியதாக இருக்குது. தெற்கு மத்திய கடல் மூலமாக உருவாகின்ற இந்த வடகிழக்கு பருவ மழையானது இப்போ இந்த 3 மாதங்கள், அதாவது அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களில் பெய்யக்கூடிய மழையின் அளவு எவ்வளவு இருக்கும் அப்படின்னா 40 மில்லிமீட்டர், அதாவது 20லேருந்து 40 மில்லிமீட்டர் வரைக்கும் இந்த மழை பொழியும் அப்படின்னு சொல்லி வானிலை அறிக்கை சொல்கிறாங்க. இது நம்ப தகுந்தது தான். இந்த மில்லிமீட்டர் மழையை எப்படி கணக்கிடுறாங்க அப்படின்னா, இதற்கு ஒரு கருவி இருக்குது. இது பேர் தமிழில் மழை மானி அப்படின்னு பேர், இங்கிலீஷில் ரெயின் கேஜ் அப்படின்றது மூலமாக கண்டுபிடிக்கிறாங்க. இதை ஒரு சதுர மீட்டரில் அளவுள்ள இடத்துல வச்சுட்டு 24 மணி நேரத்திற்கு எவ்வளவு மழை அதில் பெய்து தங்குது அப்படின்னு பார்க்குறாங்க. அது 1 மில்லிமீட்டராக இருந்ததுன்னா, அதாவது ஒரு சதுர மீட்டருக்கு 1 மில்லிமீட்டர் அப்படி இருந்ததுன்னா அது 1 லிட்டருக்கு சமம். அதாவது 10 மில்லிமீட்டர் 10 லிட்டர் மழைக்கு சமம். இப்படி தான் மழையோட அளவை மில்லிமீட்டர் அளவில் கணக்கிடுறாங்க. அதே போல் இந்த மழையை நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, பேய் மழை, அரக்கன் மழை அப்படின்னு பல அடைமொழி சொல்லி அதை தவறாகவே குறிப்பிடுறாங்க. இது மிக மிக தவறானது. ஏன் அப்படின்னா, இது ஒரு இயற்கை கொடை. நம்ம திரும்ப திரும்ப அதை சொல்கிறோம் இல்லைங்களா? ஏன் சொல்கிறோன்னா, உண்மையாகவே இது ஒரு இயற்கை கொடை. இந்த மழை இருந்தால் தான் நீர் ஆதாரம் இருக்கும் நமக்கு. அந்த நீர் இருந்தால் தான் எதையுமே நம்ம செய்ய முடியும். திருவள்ளுவர் கூட சொல்லுவார், நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொல்லுவார். அதே போல் அதிக நீர் இருந்தாலும் ஆபத்து அப்படின்னு சொல்லுவார். அதுக்காக நீரை திட்டக்கூடாது அப்படின்றத இங்கே நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறோம். சரிங்க, இந்த ஆற்றல் மிகுந்த மழை எவ்வளவு பெய்ய போகுது அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 20லேருந்து 40 மில்லிமீட்டர் வரைக்கும் மழை பெய்ய போகுது அப்படிங்கிறது தெரிய வருது. இது கூடுதலும் ஆகலாம், குறையவும் செய்யலாம். ஏன்னா இயற்கையை நம்ம ஓரளவுக்கு தான் கருவிகளை கொண்டு கணிக்க முடியும். அதற்கு மேலே இயற்கையோட ஆற்றலை பொறுத்தது. இதுதான் நம்ம காலங்காலமாக பார்க்குறோம். அதுலேருந்து இதை இப்படி புரிஞ்சுப்போம். சரிங்களா? அடுத்தது, இந்த மழை காலங்களில், இந்த மாதிரி மழை பருவ காலங்களில் நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்குது. அப்புறம் இது எந்தெந்த தேதிகளில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 16, 17 தேதிகளில் தான் நமக்கு இங்கே ஒரு கனமழை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது கனமழை, அது மிக கனமழை அப்படின்னு, ஏன்னா பெருமழை அதுதான் இருக்குன்றாங்க. அதனால தான் அதற்கு சிவப்பு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இதற்கு முன் நாட்கள் எல்லாம் மஞ்சள் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. மஞ்சள் அப்படின்னும் போது கொஞ்சம் குறைவானது. அதுக்கடுத்தது ஆரஞ்சு, செம்மஞ்சள் நிறத்தில் சொல்லியிருக்காங்க. அது இன்னும் கொஞ்சம் கூடுதலானது, மஞ்சளை விட கொஞ்சம் கூடுதலானது. அதிகமான மழை பொழியும், அதிக நேரம் கூட பெய்யும்.
அதுக்கு அடுத்தது சிவப்பு. இந்த சிவப்புல தான் மிக மிக அதிகமான மழை பெய்யும். அதே போல அதிக அளவான நீரை அது தேக்கி வைக்கும், வெள்ளமா கூட மாறும் அப்படிங்கிறது தான் இப்போ சொல்லியிருக்கிறாங்க. இது கடந்த காலங்களில் போன ஆண்டு இதெல்லாம் கூட இருக்கு, நம்ம அவ்வளோ வெள்ளத்தை பார்த்துருக்குறோம். அதே போல் இந்த ஆண்டும் இருக்கு. இதற்கு நாம் நிறைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைலாம் எடுக்க வேண்டியிருக்கு. இந்த பருவகால மழையானது தென் மாவட்டங்களில் வட மாவட்டங்களில் அதிகமான பாதிப்பை வெள்ளப்போக்கை ஏற்படுத்துறதில்லை. ஏன் அப்படின்னா அங்கே எல்லாமே நகரமயமாக்கல் ரொம்ப ரொம்ப குறைவு, ஊர்களாகவே இருக்கு. வீடுகள் பகுதிகளாக இருந்தாலும் தனி வீடுகள் இந்த மாதிரி தான் அதிகம் உள்ள இடமா இருக்கு. இன்னொன்று, ஏரிகள், குளங்கள், ஆறுகள் இதெல்லாமே பராமரிக்கப்படுது அல்லது அதை கட்டிடங்களாக மாற்றப்படலை. அதனால அந்தந்த இடங்கள்ல தண்ணி போய் தேங்கிடுது. இதை தவிர சாலைகளில் தேங்குற நீர் தேங்கிட்டு தான் இருக்கு. ஆனால் இதே சென்னையில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நிறையுது. வர வர இருக்க வெள்ளப்போக்கு அதிகமாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, அதாவது மூழ்கிற அளவுக்கு, வீடுகள் மூழ்கிற அளவுக்கு, கட்டிடங்கள் மூழ்கிற அளவுக்கு வெள்ளக்காடா மாறுது. காரணம் என்னன்னா, உண்மையாகவே இங்கே ஏரிக்கான இடத்த ஏரியா வைக்கிறது இல்லை, குளங்களுக்கான இடம் குளமா இல்லை, எல்லாத்தையும் மண்ணால நிரப்பிட்டு அதன் மேல முழுக்க முழுக்க கட்டிடங்களை கட்டி வச்சிருக்காங்க. பல அடுக்குமாடி கட்டிடங்கள் இருக்கு, தனி வீடுகள் இருக்கு. இப்படி செய்ததன் விளைவு அந்த இடத்த சுத்தி தான் மழை நீர் தேங்கும். உதாரணத்துக்கு நான் சொல்றேன், சென்னையில வேளச்சேரி அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு. இந்த பேர்லயே நீங்க கவனிக்கலாம். வேளச்சேரி அப்படின்னா வேளாண்மை செய்யக்கூடிய பகுதி. அந்த இடத்துல மிகப்பெரிய ஏரி இருக்கு. அப்போ வேளாண்மைக்கு பயன்படக்கூடிய ஏரி இயற்கையாகவே அமைந்த ஒரு இடமா அது இருக்கிறதுனால அந்த இடத்துலதான் மழை நீர் தங்கும். இது இயற்கை இயல்பானது, அதோட இயல்புல அது தங்குது. அதே போல ஒரு ஆறுன்னு ஒண்ணு இருந்தா, ஆறுல இருந்தா தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த ஆறு எவ்வளவு நீளமா ஓடிட்டு இருக்கோ அந்த அளவுக்கு அது ஓடும். அப்ப ஆற்றங்கரைகளை அப்படியே ஆக்கிரமிக்கிறதும் கூட சிக்கலை உண்டாக்கும். ஒன்றும் இல்லை, அந்த இடத்துல தண்ணி போய் நிரம்பதான் செய்யும் இயற்கையாகவே. அப்புறம் அதே போல அது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு இங்க தேக்கம் அடைஞ்சு அதுக்கப்புறம் ஓடி ஆற்றுல கலக்கணும், இந்த கடல்ல கலக்கணும். அதற்கான வழி வகைகளும் அங்க செய்யப்படாம தடுக்கப்படும் பொழுது அந்த தண்ணியெல்லாம் திரும்பவும் தேங்கி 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 அதிகமா மழை பெய்ஞ்சிட்டே இருக்கும்போது தேங்கி தேங்கி நகரத்துக்குள்ள வருது. அந்த நகரம் எல்லாம் வீடு, பள்ளத்தாக்குல வீடு இருக்கும்போது அந்த பள்ளத்துல எல்லாம் நிரம்பும் போது அப்போ மழை நீரால மூடப்படுது. இதுதான் நடக்குது. அதே போல பள்ளிக்கரைன்ற பகுதியும் அது ஒரு கழிமுக பகுதி. முக்கியமா அங்க நீரோட்டம் தேங்கி நிற்கக்கூடிய பகுதின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துலையும் கூட மழை நீரும் அங்க எவ்வளவு இருந்தாலும் தங்கி தங்கி ஊறி ஊறி அப்படியே தான் நிற்கும். அது ஒரு அந்த பகுதியில அங்கேயும் கூட நிறைய கட்டிடங்களை கட்டிட்டாங்க. அதனாலதான் இப்போ தண்ணி எல்லாம் நகரத்துக்குள்ள வருது. அப்படின்னா நகரம் ஆயிடுச்சு, ஆறு, குளம், ஏரி இதெல்லாம். இந்த மழை வெள்ள சிக்கல்ல இருந்து நம்மளை காப்பாத்திக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. நமக்கான வாழ்விடங்களை அமைத்து கொள்ளும் பொழுது அது சதுப்பு நிலமாக இருக்கா, ஆற்றங்கரை பகுதியா இருக்கா, ஏரி பகுதியா இருக்கா, குளமான பகுதியா இருக்கா அப்படிங்கிறத உறுதி செய்துக்கிட்டு அந்த இடத்தை தவிர்க்கணும். அப்படி இருந்தால் தவிர்க்கணும். அது இல்லாத இடங்கள்ல வாழ்விடத்தை அமைச்சுக்கணும். இப்படி நமக்கே பேராசையும் இருக்கு. அதே போல இதை அமைத்து தருகின்ற தரப்பு இருக்கு இல்லையா, நிர்வாக தரப்பு, அவங்களும் இதற்கான ஒப்புதலை அளிக்கக்கூடாது. அதுல உறுதியா அவங்க கடைபிடிக்கணும். ஏன்னா நீர்நிலைக்கான இடத்தை நீர்நிலைக்கான இடமா தான் விட்டு வைக்கணும். ஏன்னா இயற்கை அதுக்கான இடங்களை அது உருவாக்கி வச்சிருக்கு. அதையும் நாம ஆக்கிரமிக்கும் பொழுது, ஆக்குபைட் பண்ணும்போது என்ன ஆகும், அந்த இடத்துலதான் அது இயல்பா தங்கும். அது நம்ம மனிதர்கள் போல என் இடத்துல ஏன் வர அப்படின்னு தள்ளி விடுறதுக்கோ திட்டுறதுக்கோ அடிக்கிறதுக்கோ வழக்கு போடுறதுக்கோ அது பண்ணும் இயற்கை. அப்படி பண்ண முடியாதுல்ல. அப்ப அது என்ன பண்ணும், நீ கட்டுறது அறிவில்லாம கட்டிட்டேன்னா, அறிவில்லாம ஒப்புதல் கொடுத்து பண்ணிட்டீங்கன்னா நான் அந்த இடத்துல நிரம்பத்தான் செய்வேன். ஏன்னா இயற்கை, நான் உங்களுக்கு உதவி பண்ணதான், உங்களுக்கு பயனளிக்கத்தான் நான் மழையா வரேன்.
நீராக கிடைக்கிறவங்களுக்கு தாகத்தை தீர்க்கவும் பசியை போக்கவும் நான் வரேன் அப்படின்னா, அப்போ எனக்கான இடத்துல நான் வரதான் செய்வேன் அப்படிங்கிறது தான் மழையோட ஒரு தரப்புல இருக்கிற நியாயம். இதை நாம் உணர்ந்து தான் நம்ம இதை பண்ணணும் அப்படிங்கிறது தான். அப்போ அந்த மேலாண்மை நம்மக்கிட்ட இருக்கணும். ஏன்னா வெளிநாடுகள்லாம் உண்மையாகவே அப்படிதான் இருக்கு. இயற்கையான வழித்தடங்கள், இயற்கைக்கான இடங்களை மனிதர்கள் பயன்படுத்துவதற்கும் மிகப்பெரிய கட்டுப்பாடுகளும் தடைகளும் இருக்கு. அது அரசே கூட அதை பயன்படுத்தாது. ஏன்னா தெரியும் அது மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கும் அப்படிங்கிறத அவங்க முழுக்க உணர்ந்ததுனால அதை அவங்க தடை செய்து வச்சிருக்கிறாங்க. அதனால அந்த இடத்தை அவங்க வேறு காரியங்களுக்கு பயன்படுத்துறதே கிடையாது. அதனாலதான் அந்தந்த இடங்கள் அப்படி இருக்கு. இதை உணர்ந்தாவது நாம இனிவரும் காலங்களில் இனிமேல் இருந்தா கூட நாம அதை சரிவர அமைத்து கொள்ளணும். அப்பதான் இந்த பேராபத்திலிருந்து, இது பேராபத்தா மாறுது இல்லையா, அதுல இருந்து நம்மளை காப்பாற்றிக்க முடியும். இத்தகைய பருவகால வடகிழக்கு பருவமழை மற்றும் பெருவெள்ளம் மற்றும் பேரிடர் காலங்களில் நம்மை பாதுகாத்து கொள்ள உதவி செய்வதற்காக சென்னை மாநகராட்சி உதவி எண்களை அளித்திருக்கிறது. அந்த எண்கள் 1913, அதாவது 1913. இது தவிர புலனம் எண், அதாவது வாட்ஸ்அப் எண் 9445551913. சின்ன சின்ன தூரல் என்ன, என்னை கொஞ்சம் சாரல் என்ன, சிந்த சிந்த ஆவல் பின்ன, நெஞ்சில் பொங்கும் பாடல் என்ன, சின்ன சின்ன தூரல் என்ன, என்னை கொஞ்சம் சாரல் என்ன. மனித ஜாதியின் பசியும் தாகமும் உன்னால் என்றும் தீருமம்மா, வாரித் தந்த வள்ளல் என்று பாரில் உன்னை சொல்வதுண்டு. இனமும் குலமும் இருக்கும் உலகில் அனைவரும் இங்கு சரிசமம் என உணர்த்திடும் மழையே சின்ன சின்ன தூரல் என்ன, என்னை கொஞ்சம் சாரல் என்ன, சிந்த சிந்த ஆவல் பின்ன, நெஞ்சில் பொங்கும் பாடல் என்ன, சின்ன சின்ன தூரல் என்ன, என்னை கொஞ்சம் சாரல் என்ன. ஆதிஸ்வரன் ஸ்டோரி டைம்ஸின் அடுத்து ஒரு அற்புதமான சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய் பாய், நன்றி, வணக்கம்.